வணக்கம் நண்பா. என்ன வரும்போது இருமலோட வர? வணக்கம் நண்பா. வரும்போது என்ன மழையில் நனைஞ்சிட்டேன், அதனால சளி பிடிச்சிட்ருக்கு. அது ஏதோ நீ வைத்தியம் சொல்கிறேன்னு சொன்னாங்க. அது வைத்தியம் சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் வசதியாக இருக்காது. என்ன வைத்தியம்னு சொல்லேன் இருமலுக்கு. நான் ஒரு வைத்தியம் சொல்கிறேன், அதை நல்லா கவனிச்சுக்க. நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா உனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரே நாளில் உனக்கு அந்த சளி இருமல் எல்லாம் குறைஞ்சிடும். புரியுதா? அதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நாளைக்கு வந்து சொல்லு. வேறு உனக்கு வைத்தியம் இருந்தால் கூட நான் அடுத்தது சொல்கிறேன். இதே நீ ஃபாலோ பண்ணிட்டு வா. ரைட்டா? இதை செஞ்சுட்டு வா. செஞ்சுட்டு வந்து நல்லா சொல்லு. நான் எப்படி செய்யணும்னு அதே மாதிரி பார்த்து செஞ்சுன்னா உனக்கு அந்த இருமல்லாம் ஒரே நாளில் குறைஞ்சி போயிடும். வீட்டுக்கு போய் 2 இலை, என்ன இலை அது? கற்பூரவள்ளி இலை 2 அல்லது 3 எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆடாதோட இருக்கு இல்லையா, அதனுடைய கொழுந்து இலையா ஒரு 3 அல்லது 4 அதையும் எடுத்து அதில் போட்டுரு. அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த துளசி இலை இருக்கு இல்லையா, அதில் ஒரு 10 இலை நல்லா பூச்சி கீச்சி இல்லாமல் பார்த்துக்க. அது ஒரு 10 இலை எடுத்து போட்டுரு அதில். அதுக்கப்புறம் மிளகு, பெரியவங்களாக இருந்தால் ஒரு 5-6 மிளகு, உனக்கு ஒரு 6-7 மிளகு கூட போதும் உனக்கு. அதை எடுத்து அதையும் அந்த இலையோட சேர்த்து வச்சுக்கோ. அந்த மிளகையும் எடுத்து வச்சுக்கோ, நல்ல மிளகாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு வெத்தலை ஒன்று எடுத்துக்க. வெத்தலை எடுத்துகிட்டு அந்த காம்பை கிள்ளிடணும். காம்பை கிள்ளிட்டு அந்த நுனி கொழுந்தையும் கிள்ளிடு. நுனியில் இருக்குல்லையே அந்த முனையும் கிள்ளிடணும் அதில். ஏன்னா அதில் ஏதாவது நமக்கு அழுகி போயிருந்துச்சுன்னா அது நமக்கு பாதிப்பை கொடுத்துட்டு அதை கிள்ளே சொல்லிடுறாங்க அதை. இப்போ எல்லாத்தையும் ஒரு தட்டில் ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா அலசிடணும். இல்லை தூசி மண் அது மாதிரி இதாக இருக்குல்ல, நல்லா அலசிடணும். அதை நல்லா அலசிட்டு ரொம்ப நல்லது. இருமல் சளிலாம் உடனே போயிடும். 2 வேளை சாப்பிட்டீங்கன்னா போதும், உனக்கு எதுவுமே இருக்காது. இப்போ அது ஒரு டம்ளரில் நான் போட்டு இடிக்கிறேன். ஏன்னா அந்த இடிக்கிற உரல் இல்லை, நீ வச்சுருந்தேன்னா என்ன பண்ணுறோம், அந்த இடிக்கிற உரலில் போட்டு நல்லா நைஸாக இடிச்சுக்கணும். அதை நல்லா அலசிட்டு போட்டு இடிச்சிட்டு இப்போ அடுத்தது அந்த என்ன பண்ணுறேன்னா அந்த வெத்தலையை கிள்ளாமல் போட்டுட்டேன். அதனால் அதை திரும்பி அந்த வெத்தலையை எடுத்து நல்லா நைஸாக கிள்ளி போட்டுடணும் அதில். வெத்தலையை முழுசாக போட்டோம் இல்லையா, சரியாது இடிக்கும்போது இடியாது. அதுக்காக தான் எடுத்துகிட்டு திருப்பி நம்ம அதை வெத்தலை அதையும் நல்லா கிள்ளி அந்த இலையோட எல்லா இலையோட சேர்த்துக்கணும். மிளகை கடைசியில் போட்டு இடிச்சுக்கலாம். இப்போ திருப்பி அதே மாதிரி இந்த டம்ளரில் வச்சுட்டு அந்த இடிக்கிறதுக்கு அப்பளை கட்டை இருக்கு இல்லையா, நான் அதை வச்சு தான் இடிக்கிறேன். இந்த அப்பளை கட்டை எடுத்து நல்லா நைஸாக இடிச்சுக்கணும். அதை நல்லா பார்த்துட்டே இரு. அதை இடிச்சிட்டு திருப்பி அதெல்லாம் வழித்து எடுத்துட்டு அதை சுட வைக்கிறதுக்கு ஒரு பக்கத்தில் ஒரு கிண்ணம் இருக்கு இல்லையா, பால் சுட வைப்பாங்களா அந்த மாதிரி, அதில் எடுத்து போட்டு வச்சுக்கிறேன். அதை உங்கள் வீட்டில் வேறு பாத்திரம் இருந்தால் கூட எடுத்து வச்சுக்கோ. அதை எடுத்து வச்சுட்டு நல்லா கவனித்து பார்த்துட்டு வா. தண்ணி 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன் அதில். ஒரு ஆளுக்காக தான் நான் செய்கிறது. இப்போ தண்ணி ஊற்றி ஸ்டவ் பற்ற வச்சு அதில் நல்லா கொதிக்க விட்றேன். அதை 3/4 டம்ளர் 1/4 டம்ளர் வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். அது அந்த இலையோட கலரெல்லாம் மாறி போயிடும். நல்லா கொதிக்க வைக்கணும். அது ஒரு 5 நிமிஷமாவது கொதித்தா தான் அந்த தண்ணி நல்லா சுண்டி அந்த ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு வந்துடும். இப்போ நல்லா கொதி வரும். அதே நல்லா கவனித்து பாருங்கள்.
கொதிச்சது நல்லா சுட வைக்கணும். அவ்வளோ ரொம்ப இருமலுக்கு சளிக்கு அவ்வளோ ரொம்ப உடனே 2 வேளை சாப்பிட்டிங்கன்னா போதும், சளியெல்லாம் வெளியில் வந்துடும். பயப்பட தேவையில்ல, எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது இதில். எல்லாம் பச்சிலை மூலிகை, நம்மளுடைய கை வைத்தியம்தான் அது. அதனால் நீங்கள் அது பயம் இல்லாமல் சுட வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நல்லா கொதித்து அந்த தண்ணி ரொம்ப சுண்டி வந்துடும். நல்லா கொதிக்குது. கொதிக்க வச்சு கலர் மாறிடுச்சு பாரு. இப்போ நல்லா சுண்டி வந்துடும். கொதிச்சதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுறேன்னு பார்த்துட்டேவா. அதை ஒரு ஃபில்ட்ரு வச்சு இல்லையா, வடிகட்டுறது இருக்கும், வீட்டில் வச்சுருப்பீங்க, காஃபி டீ வடிகட்டுறது. அதில் ஊற்றி அதை வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு நல்லா ஆற வைக்கணும். அதை பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம், சின்ன குழந்தைக்கும் கொடுக்கலாம், 1/2 ஸ்பூன் கொடுக்கலாம். யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காது. சளி இருமலுக்கு உடனே கேட்கும். 2 வேளை தான். நல்லா ஆற வச்சுக்கணும். அதை ஆறுனதுக்கப்புறம் வெறும் வயிற்றில் குடிக்கணும், அவ்வளோதான். நீ சொன்ன மாதிரி செஞ்சு பார்த்தேன், நல்லா தான் இருக்குது, இருமல்லாம் குறைஞ்சி. ரொம்ப நன்றிடா. என்னது வாடாவா? ஆமாண்டா, வாடா படம் தான் சொல்லுவேன். ஏன்டா, நீ என்னோட கிளாஸ்மேட்டு, நம்மளாம் ஒன்றா படித்தோம். இப்போ நீ வேலைக்கு போய்ட்டு ரிட்டையர் ஆகிட்டு, நான் வந்து வீட்டில் இருக்கேன், அவ்வளோ தானே. பரவாயில்ல, நாளைக்கு சந்திக்கிறேன். நல்ல வைத்தியம் சொல்லி கொடுத்துருக்குறேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நானும் இதை பயன்படுத்திட்டு நாளைக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி.